மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you. அரவிந்த் செட்டிநாடு ஸ்நாக்ஸ் தங்களின் இல்ல திருமண நிகழ்வு மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான சீர்வரிசை பலகாரங்கள் சிறந்த முறையில் ஆர்டரின் பெயரில் செய்து தரப்படும் மற்றும் வாடிக்கையாளரின் தேவைக்கேற்ப தனித்தனி பாக்கெட்டுகளாக செய்து தரப்படுகின்றது. மேலும் தொடர்பு கொள்ள அரவிந்த் செட்டிநாடு ஸ்நாக்ஸ் நம்பர் 38 சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் கப்பலூர் மதுரை 8 தொலைபேசி எண் 9443026920. வீனஸ் எலக்ட்ரானிக்ஸின் அழித்து நிற்கும் ஆடி தள்ளுபடி. வீனஸ் எலக்ட்ரானிக்ஸின் கொண்டாட்டம் வீடெங்கும் சந்தோஷம். வீனஸ் எலக்ட்ரானிக்ஸ் திண்டுக்கல் பிரான்ச்லேருந்து பேசுகிறேன். என்னோட பேர் பாண்டியன். வேர்ல்பூலில் ஐஸ் மேஜிக் ப்ரோ சீரியஸ் 2022 மாடலில் இன்டெலிஜென்ஸ் இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் 200 லிட்டர் 4 ஸ்டார் ஃப்ரிட்ஜை பற்றி பார்க்க போகிறோம். 4 ஸ்டார் ரேட்டிங் அப்படிங்கிறது இன்வெர்டர் டெக்னாலஜி, இன்டெலிஜென்ஸ் இன்வெர்டர். இதோட ஒர்க்கிங் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் நம்ம வீட்டில் ரொம்ப கம்மியான வோல்டேஜ் 95 வோல்ட்லேயே ஒர்க் ஆகும். அதே மாதிரி இதோட கம்ப்ரஸர் ரிலையபிலிட்டி பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸ் செக் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. இதனால் ரொம்ப லாங் டைம் நம்ம இந்த ரெஃப்ரிஜரேட்டர் யூஸ் பண்ணலாம். இதோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டார் ரேட்டிங். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 133 யூனிட் தான் நமக்கு செலவாகும். கரண்ட் பில்லு ரொம்ப கம்மியாக தான் செலவாகும். பவர் கட் ஆனாலும் 12 மணி நேரம் கூலிங் இருக்கிற டெக்னாலஜி இந்த புது மாடலில் கொடுத்துருக்காங்க. ஐஸ் மேஜிக் மாடலில் அதிக நாள் லைஃப் டைம் கொடுக்குற மாதிரி கம்ப்ரஸர் தான் அதோட கம்ப்ரஸர். அதே மாதிரி ஆட்டோ கனெக்ட் ஹோம் இன்வெர்ட்டர், அதாவது பவர் கட் ஆனாலும் டைரெக்டாக இன்வெர்ட்டர் நம்ம யூஸ் பண்ணுறனாலும் யூபிஎஸ்சில் டைரெக்டாக கனெக்ட் ஆகிக்கிறோம். அதே மாதிரி உள்ளே பார்க்கலாம். இதில் உள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீசரோட பிக்கஸ்ட் ஃப்ரீசர்னு சொல்லுவாங்க. ரொம்ப கோல்டஸ்ட் டெம்பரேச்சர் -26 டிகிரி செல்சியஸில் கம்மியான டெம்பரேச்சரில் கூலிங் ஆகிற ஃப்ரிட்ஜு தான். அதனால் நம்பர் 1 ஐஸ் மேக்கிங் ஃப்ரிட்ஜு. இதோட நியூ டெக்னாலஜி இன்சுலேட்டட் கேப்லரி டெக்னாலஜி ப்ளஸ் லேமினர் ஏர் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. உள்ளே இந்த மாதிரி செல்ஃபாக இருக்கும். இது ஏன் அப்படி கொடுத்துருக்காங்கன்னா உள்ளே வைக்கிற திங்ஸுக்கு யூனிஃபார்மாக கூலிங் கொடுக்கறதுக்காண்டி லேமினர் ஏர் ஃப்ளோ டெக்னாலஜி இருக்கும். அது இல்லாமல் உள்ளே பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் கண்ட்ரோல், நம்மளோட கிளைமேட் சீசனுக்கு ஏற்ற மாதிரி 1லேருந்து 6 வரைக்கும் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் இருக்கும். நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி வின்டர் சீசன்னா 1, 2ல் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மான்சூன் அப்படின்னா 3, 4ல் வச்சுக்கலாம். சம்மர் அப்படின்னா 5, 6ல் வச்சு நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்ட்ரோல் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மீடியமான நம்ம வீட்டுக்கு 3 டெம்பரேச்சர்லேயே வச்சு யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு கம்ஃபர்டபுளான கூலிங் கிடைக்கும். இது ஈஸி ஸ்லைடு, நமக்கு மில்க் ட்ரே மேஜிக் சில் ரேக்குன்னு சொல்லுவாங்க. ஈஸி ஸ்லைடாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற கிளாஸஸ் செல்ஃப் பார்த்தீங்க அப்படின்னா டஃபன் கிளாஸ் செல்ஃப், அதாவது ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி இருக்கும். லாக் டைப்பு ஈவனாக நம்ம திங்ஸ் வைக்கிறதுக்கும் 200 லிட்டரு கரெக்டாக இருக்கும். இந்த டஃபன் கிளாஸோட நம்ம வைக்கிற திங்ஸ் மாவோ ஏதாவது ஹெவியான திங்ஸ் வைக்கிறனாலும் இதோட வெயிட் தாங்குறது பார்த்திங்க அப்படின்னா 75லேருந்து 100 kg வரைக்கும் நம்ம டோட்டலாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஜிடபிள் பாக்ஸில் ஹெக்ஸாஃப்ரெஷ் செல்ஃப்னு இருக்கும். அதாவது இந்த மாதிரி ஹனிகாம் கிறிஸ் கவர் தேன் கூடு மாதிரி இருக்கும். இதில் உள்ளே வைக்கிற வெஜிடபிள் ஃப்ரூட்ஸு பவர் கட் ஆகிறப்ப எவாப்ரேட் ஆகிற வாட்டரை ட்ராப்பாக நிப்பாட்டி வச்சுக்கிறோம். நம்ம எடுத்து இப்படி தட்டினா மட்டும்தான் விழுகும். அதனால் வைக்கிற திங்ஸ் அதிகபட்சம் 7 days வரைக்கும் உள்ளே ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். அது இல்லாமல் இதில் நம்ம 1 வீக் வரைக்கும் வைக்கிற அளவுக்கு உள்ளே நம்ம வெஜிடபிள் ஃப்ரூட்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை அதிகமாக வச்சு யூஸ் பண்ணாலும் 1 வீக் வரைக்கும் தாங்குற அளவுக்கு இதோட டப்பர் வேர் மெட்டீரியலோட வெயிட்டு எல்லாமே ஹெவியாக தான் கொடுத்துருப்பாங்க. ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட கேஸ்கட் ரிமூவல் கேஸ்கட்டு தான். நம்ம ஒரு 2 or 3 இயர்ஸ் கழித்து இதை கலட்டி க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் மாற்றுறதா இருந்தாலும் இதை க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டிக்கலாம். செல்ஃப் பார்த்தீங்கன்னா 4 செல்ஃப் இருக்கும். இங்கே இல்லை பிக் பாட்டில் ரேக் 2 லிட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கும் இந்த செல்ஃப் யூஸ் ஆகும். இது மெடிசன் ரேக் இன்சுலின் அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ஹேண்டில் நல்லா லுக்காக கொடுத்துருப்பாங்க. வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ் வாரண்ட்டி, 1 இயர் ஃப்ரிட்ஜ் டோட்டல் வாரண்ட்டி கொடுத்துருப்பாங்க. இந்த இன்டெலிஜென்ஸ் இன்வெர்ட்டர் ஃப்ரிட்ஜில் நார்மல் ரெஃப்ரிஜரேட்டர் இன்வெர்ட்டர் இல்லாத ரெஃப்ரிஜரேட்டரில் 130 வோல்ட்லேருந்து 300 வோல்ட் வரைக்கும் அந்த வோல்டேஜ் ரேஞ்சு ஒர்க் ஆகும். இந்த இன்வெர்ட்டர் ஃப்ரிட்ஜில், அதாவது இன்டெலிஜென்ஸ் இன்வெர்ட்டர் ஃப்ரிட்ஜில் மினிமம் 95 வோல்ட்டில் ஒர்க் ஆகிறதுனால ஸ்டெபிளைசர் இந்த வோல்டேஜ் ரேஞ்ச் வரைக்கும் இருந்தால் தேவையில்லை. வில்லேஜ் ஏரியாவில் கண்டிப்பாக நம்ம வச்சுக்கிறது சேஃப்டி தான். 12 மணி நேரம் வரைக்கும் நமக்கு பவர் கட் ஆனாலும் பால் அந்த மாதிரி எந்த திங்ஸ் வச்சாலும் அதோட கூலிங் குறையாமல் இருக்கும். அதே மாதிரி உள்ளே ஐஸ் கியூப் ஃபார்ம் ஆகிருக்கப்பையும் இந்த கூலிங் டோலர்ஸ் இருக்கிறனால வெளியே நமக்கு வாட்டர் ஸ்பில்லேஜ் ப்ராப்ளமும் அதிகமாக இருக்காது. உள்ளே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீலாக் சைடில் கொடுத்துருப்பாங்க. சில்ட்ரன்ஸ் யாராவது அடிக்கடி ரிமூவ் பண்ணுறாங்கனாலும் சைட்லேயும் கீலாக் பண்ணி வச்சுக்கலாம். இதில் 2 கலர் அவைலபிலிட்டி வருது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒயின் அன்டீலியானிங்கிற கலர், இதிலே ப்ளூ கலர் சப்பேரா அன்டீலியானிங்கிற கலர். அது இல்லாமல் கீழே ஆனியன் ட்ரேவோட வேணும்னாலும் இதில் மாடல் வருது. ஆனியன் ட்ரே இல்லாமையும் மாடல் வருது. நியூ மாடல்ஸ் தான் எல்லாமே 22 மாடல்ஸ் தான் உங்களுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 19,800 ரூபா எம்எஸ்பி ப்ரைஸ் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஆடிக்காண்டி ஆஃபர் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஷோரூமில் விசிட் பண்ணுங்கள். எவ்வளோ மேக்ஸிமம் ப்ரைஸ் பண்ணணுமோ பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபர் ப்ரைஸ் இருக்குது. தேங்க்யூ. சின்ன சேனலுக்கு
எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.